நிறைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கு இப்ப வரைக்கும் பிடிச்ச ஒரு கேப்டன் யாருன்னா அது நம்ம தல தோனி தான். நம்ம என்னதான் விராட் கோலி சார் இல்ல ரோஹித் சர்மா சார் ஃபேனா இருந்தாலும் தல தோனி மேல நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அதுக்கு காரணம் அவர் கேப்டன் கூலையும் தாண்டி அவர் ஒரு மிகப்பெரிய தேசப்பற்று உள்ள ஒரு பிளேயர். எல்லா இந்தியன் பிளேயர்ஸ்க்கும் நாட்டுப்பற்று இருக்கு, பட் தல தோனிக்கு கொஞ்சம் அதிகம்னே சொல்லலாம். அதுக்கு உதாரணமா நிறைய விஷயங்கள் நடந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், எல்லா இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸோட ஹெல்மெட்லயும் நம்ம இந்தியன் பிளாக் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். பட் ஒருத்தரோட ஹெல்மெட்ல மட்டும் இருக்காது, அது நம்ம தல தோனியோட ஹெல்மெட்ல தான். அதுக்கு காரணம் அவர் பண்ற வேலை தான். தோனி சார் சில நேரம் விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது அவரோட ஹெல்மெட்டை அவருக்கு பின்னாடி தரையில வைக்க வேண்டியதா இருக்கும். சோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் இப்ப வர இந்தியன் பிளாக் அவரோட ஹெல்மெட்ல வச்சுக்கிறது இல்லையா. உன்னை பெற்றதில் பெருமை கொள்ளுத நாடு உலக நாயகனே.